everyone. Today we are going to discuss about liquidity ratios. Already in previous videos we have discussed about ratio analysis. What do you mean by ratio analysis, its meaning and definition, what is its importance in the business, and then about profitability and turnover ratios. Today we are going to discuss about liquidity ratios. So liquidity ratios, what do you mean by this liquidity ratios? Every company, they have certain short term obligations in their business. So whether they have sufficient cash, sufficient current assets to pay all those short term obligations, for that purpose we calculate liquidity ratios. So liquidity ratios appadina enna na, ella companies vandu they have to meet certain short term obligations in their business. Whether they have sufficient cash to pay all those sufficient current assets to pay all those short term obligations, so they have to meet, they have to pay certain outstanding expenses to certain creditors, they have to pay regularly. Okay, so for that purpose they are preparing their liquidity ratios. So whether they have the capacity to meet all those short term obligations, for that purpose we are calculating liquidity ratios. So in the liquidity ratios, like important liquidity ratios inga nama discuss panna porana, one current ratio, other one is liquid ratio or quick ratio or acid test ratio, and third one is absolute liquid ratio or super quick ratio. So first let us understand what do you mean by current ratio. So current ratio is that you are going to divide current assets divided by current liabilities. So the formula is current assets divided by current liabilities. So what do you mean by current assets? Current assets means are those assets which can be converted into cash immediately within one accounting year. So you can convert those assets into cash immediately. Okay, so vandu 1 year kulla convert panakudiya vandu assets, cash aga convert panakudiya assets nama current assets nu solluvom. Okay, so current assets la enna nalla varum appdin pathina vandu cash, bank balance, then debtors, then bills receivables, then prepaid expenses, stock illana inventory, indha maadhiri irukkakoodiya accrued income, indha maadhiri irukkakoodiya adala vandu current assets kida varum. Okayla, next pathinga current liabilities nama divide panna porom. So andha current liabilities la current liabilities na enna abindrathu nammalku therinom. Current liabilities are those liabilities which are to be paid within an accounting year. So within that year you have to pay those liabilities, those short term obligations. So 1 year kulla pay panna vendiya liability ya nama current liabilities nu solrom. Okayla, so vandu current liabilities la pathina vandu creditors, bills payable, bank overdraft, outstanding expenses, income received in advance, and madhiri sila times vandu provision for taxes, taxation, idalam kuda vandu current liabilities la nama include pannuvom. So idhudhan vandu current liabilities na. So current ratio oda formula enna na, current assets by current liabilities. So current assets, current liabilities, எதெல்லாம் வரும் அப்படின்ற அந்த காம்போனன்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். சோ இப்ப அடுத்தது வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து லிக்விட் ரேஷியோனா என்னன்னு பாக்கலாம். சோ லிக்விட் ரேஷியோனா இன்னும் ஸ்பெசிபிக்கா இன்னும் லிக்விட் அசட்ஸ் எடுக்கிறது தான் வந்து லிக்விட் ரேஷியோ. சோ அதோட ஃபார்முலா பாத்தீங்கன்னா லிக்விட் அசட்ஸ் பை கரண்ட் லைபிலிட்டிஸ். லிக்விட் அசட்ஸ் குயிக் அசட்ஸ் சொல்லுவோம் நம்ம. சோ இந்த லிக்விட் அசட்ஸ் எப்படி நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரண்ட் அசட்ஸ் மைனஸ் ஸ்டாக் பிளஸ் ப்ரீபெய்ட் எக்ஸ்பென்சஸ் டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸ். சோ இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க நம்ம குவெஸ்டின்ல அப்படின்னா, கரண்ட் அசட்ஸ்ல இருந்து நம்ம ஆல்ரெடி கால்குலேட் பண்ணிருப்போம் கரண்ட் ரேஷியோ. சோ அதுல இருந்து வந்து ஸ்டாக்கையும் ப்ரீபெய்ட் எக்ஸ்பென்சஸையும் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டா நம்மளுக்கு லிக்விட் அசட்ஸ் கிடைக்கும் டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸ். நெக்ஸ்ட் மூவிங் ஆன் டு அப்சல்யூட் லிக்விட் ரேஷியோ ஆர் சூப்பர் குயிக் ரேஷியோ, which is otherwise known as cash position ratio. So இன்னும் ஸ்பெசிபிக்கா நம்மளோட லிக்விடிட்டி பொசிஷனை தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்சல்யூட் லிக்விட் ரேஷியோ நம்ம கால்குலேட் பண்றோம். சோ இந்த அப்சல்யூட் லிக்விட் ரேஷியோல பாத்தீங்கன்னா ஃபார்முலா என்னன்னா, கேஷ் பிளஸ் பேங்க் பிளஸ் மார்க்கெட்டபிள் செக்யூரிட்டிஸ் டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸ். சோ கேஷ், கேஷ் இன் ஹேண்ட் அந்த மாதிரி குவஸ்டின்ல கொடுத்திருந்தாங்கன்னா கேஷ், அண்ட் தென் பேங்க் பேலன்ஸ் ஏதாவது இருந்தால், அண்ட் மார்க்கெட்டபிள் செக்யூரிட்டிஸ் லைக் ட்ரேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்ல ஷார்ட் டேர்ம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஏதாவது மார்க்கெட்டபிள் செக்யூரிட்டிஸ் இருந்ததுன்னா ட்ரேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்,
ஸோ அதெல்லாம் இங்கே எடுப்போம். அண்ட் கரண்ட் லைபிலிட்டிஸா, ஸோ இந்த ஃபார்முலாஸை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அண்ட் உள்ள என்னென்ன காம்போனன்ட்ஸ் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம வந்து இந்த மூணு ரேஷியோஸும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணலாம். ஸோ லிக்விடிட்டி ரேஷியோஸ்னாலே நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு கம்பெனியோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கு தன்னோட ஷார்ட் டேர்ம் ஆப்ளிகேஷன்ஸ் ஃபினான்ஷியல் ஆப்ளிகேஷன்ஸை மீட் பண்ணுறதுக்கு. ஸோ எந்த அளவுக்கு அவங்க கிட்ட கரண்ட் அசட்ஸ் இருக்கு அதை வச்சு எந்த அளவுக்கு அவங்களோட கரண்ட் லைபிலிட்டிஸை மீட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம லிக்விடிட்டி ரேஷியோஸை கால்குலேட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட ஃபார்முலாஸா. இப்போ வந்து இதுக்கான ப்ராப்ளம்ஸ் எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து தெர் இஸ் அ ப்ராப்ளம். ஸோ எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத இங்கே க்வெஸ்டினில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரம் தி ஃபாலோயிங் டீடைல்ஸ் யூ ஆர் ரிக்வயர்ட் டு ஃபைண்ட் அவுட் தி கரண்ட் ரேஷியோ லிக்விடிட்டி ரேஷியோ அண்ட் அப்சல்யூட் லிக்விடிட்டி ரேஷியோ. ஸோ கரண்ட் ரேஷியோ லிக்விட் ரேஷியோவும் அப்சல்யூட் லிக்விட் ரேஷியோவும் மூணுத்தையும் நம்மளை கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டீடைல்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சன்ட்ரி டேட்டாஸு கேஷ் இன் ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹியர் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் அட் பேங்க் ட்ரேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பில்ஸ் ரிசீவபிள் ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸ் க்ளோசிங் ஸ்டாக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் வந்து கரண்ட் அசட்ஸோட டோட்டல் இது வரைக்கும் பண்ணாங்களா அது எல்லாத்தோட டோட்டல் வந்து 2,90,000 அண்ட் சன்ட்ரி ட்ரேட்டர்ஸ் பில்ஸ் பேபிள் அவுட்ஸ்டாண்டிங் எக்ஸ்பென்சஸ் இதோட டோட்டலை கரண்ட் லைபிலிட்டிஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மூணு ரேஷியோஸும் கால்குலேட் பண்ணோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கரண்ட் ரேஷியோவே எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட சம்ல பார்த்தீங்கன்னா கரண்ட் ரேஷியோ இதுதான் கரண்ட் ரேஷியோ அண்ட் இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா கரண்ட் அசட்ஸ் பை கரண்ட் லைபிலிட்டிஸா. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கரண்ட் அசட்ஸோட டோட்டலும் கரண்ட் லைபிலிட்டிஸோட டோட்டலும் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து டோட்டல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எல்லா ப்ராப்ளம்ஸ்லயும் இந்த மாதிரி வந்து டோட்டல் கொடுத்துருக்க மாட்டாங்க. வேற எதெல்லாம் கரண்ட் அசட்ஸ் கீழே வரும் எதெல்லாம் கரண்ட் லைபிலிட்டிஸ் கீழே வரும் அப்படின்றதெல்லாம் நம்ம தரோவா இருந்தோம்னா வந்து நம்ம கரண்ட் அசட்ஸோட டோட்டலும் கரண்ட் லைபிலிட்டிஸோட டோட்டலும் நம்மளே கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராப்ளமை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சிம்பிள் ப்ராப்ளம் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஸோ கரண்ட் அசட்ஸோட டோட்டல் பார்த்தீங்கன்னா 2,90,000 அதை 2,90,000 நான் எழுதிக்கிட்டேன். அண்ட் தென் அகெயின் கரண்ட் லைபிலிட்டிஸோட டோட்டல் வந்து 72,500 அண்ட் அதையும் நான் வந்து கரண்ட் லைபிலிட்டிஸ்ன்னு போட்டு 72,500 எழுதிக்கிட்டேன். இப்போ நம்மளோட ஃபார்முலா வந்து கரண்ட் அசட்ஸ் பை கரண்ட் லைபிலிட்டிஸ் 2,90,000 டிவைடட் பை 72,500 பண்ணிங்கன்னா 4 வரும். ஓகேங்களா? ஸோ யூஸ்வலி இந்த ப்ரொபோர்ஷன்ஸ்ல நம்ம கூட மென்ஷன் பண்ணலாம், 4:1 கூட நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அடுத்தது நெக்ஸ்ட் நம்மளை கால்குலேட் பண்ண சொல்லுது லிக்விட் ரேஷியோ. ஸோ இந்த லிக்விட் ரேஷியோட ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா கரண்ட் அசட்ஸ் மைனஸ் பிராக்கெட்ல பண்ணுங்க ஸ்டாக் பிளஸ் ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸ் டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸா. ஸோ கரண்ட் அசட்ஸ் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் 2,90,000. ஸோ அந்த 2,90,000 மைனஸ் ஸ்டாக் பிளஸ் ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸ். ஸோ ஸ்டாக்கோட டீடைல் க்வெஸ்டின்ல அகைன் ரெஃபர் பண்ணுங்க. ஸ்டாக் க்ளோசிங் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 80,000 ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸோட வர்த் வந்து 10,000 கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் பிராக்கெட்ல 80,000 பிளஸ் 10,000 எழுதிக்கிட்டேன். ஸோ டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸ் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் 72,500. 2,90,000 மைனஸ் 80,000 பிளஸ் 10,000 பண்ணீங்கன்னா 90,000 வரும். ஸோ இந்த மைனஸ் எடுத்து எழுதிட்டேன். 2,90,000 மைனஸ் 90,000 டிவைடட் பை 72,500. ஸோ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணீங்கன்னா 2,00,000 வரும். டிவைடட் பை 72,500 பண்ணீங்கன்னா 2.76 வரும். நம்மளுக்கு லிக்விட் ரேஷியோ வந்து 2.76. ஸோ லிக்விட் ரேஷியோ எப்படி கால்குலேட் பண்ணுவோம்? கரண்ட் அசட்ஸ்லேருந்து மைனஸ் பண்ணி ஸ்டாக்கும் ப்ரீபெய்ட் எக்ஸ்பென்சஸும் ப்ராக்கெட்டில் ஆட் பண்ணிட்டு டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸ் பண்ணால் லிக்விட் ரேஷியோட ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து மூணாவது வந்து அவங்க நம்மளை கால்குலேட் பண்ண சொன்னது வந்து அப்சல்யூட் லிக்விட் ரேஷியோ. ஸோ அப்சல்யூட் லிக்விடிட்டி ரேஷியோ. ஸோ அதுதான் அப்சல்யூட் லிக்விட் ரேஷியோ. சம்டைம்ஸ் வந்து டேர்ம்ஸை வந்து மாத்தியும் சூப்பர் குவிக் ரேஷியோ இல்லை கேஷ் போஷன் ரேஷியோ இந்த மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ டேர்ம்ஸ் டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தரவா இருக்கணும். அப்சல்யூட் லிக்விட் ரேஷியோ அப்படின்னா அதோட ஃபார்முலா கேஷ் பிளஸ் பேங்க் பிளஸ் மார்க்கெட்டபிள் செக்யூரிட்டிஸ் டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸா. இது இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து வெறும் வந்து கேஷை மட்டும் நம்ம வந்து எடுக்க போறோம். ஸோ கேஷ் இன் ஹேண்ட் எவ்வளோ 40,000 அண்ட் கேஷ் அட் பேங்க் எவ்வளோ 60,000. ஓகேங்களா? 60,000 அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டபிள் செக்யூரிட்டிஸ்னா இங்கே ட்ரேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸா. ஸோ அது வந்து 20,000. இதை மூணுத்தையும் நான் வந்து ஆட் பண்ண போறேன். 40,000 பிளஸ் 60,000 பிளஸ் 20,000 டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸ் நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து
தெரியும் 72,500 அதை அப்படியே டிவைட் பண்ணுறேன். 40 + 60 + 20 பண்ணனா எனக்கு 1,20,000 வருது. டிவைடட் பை 72,500 பண்ணும்போது எனக்கு வந்து 1.655 வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அப்சல்யூட் லிக்விட் ரேஷியோ. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாருக்கும் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதே மாதிரி இன்னொரு ப்ராப்ளம் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த க்வெஸ்டின்ல தி ஃபாலோயிங் ஃபிகர்ஸ் ஆர் எக்ஸ்ட்ராக்டட் ஃப்ரம் தி பேலன்ஸ் ஷீட் ஆஃப் எக்ஸ் லிமிடெட் ஆஸ் ஆன் 31st December. இது 92, 93 ரெண்டுத்துக்கு உரிய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக், டெட்டாஸ், கேஷ் அட் பேங்க், கிரெடிட்டாஸ், பில்ஸ் பேபிள், ப்ரொவிஷன் ஃபார் டாக்ஸஸ், பேங்க் ஓவர்டிராஃப்ட். கால்குலேட் தி கரண்ட் ரேஷியோ அண்ட் குவிக் ரேஷியோ ஃபார் தி 2 இயர்ஸ். இதுல வந்து தனித்தனியாக அவங்களே கேட்டகரைஸ் பண்ணல, கரண்ட் அசட்ஸ் தனியா, கரண்ட் லைபிலிட்டிஸ் தனியா கேட்டகரைஸ் பண்ணல. ஸோ நம்ம தான் வந்து கரண்ட் அசட்ஸ்னா அது அதுல என்னென்னலாம் வரும் அப்படின்றத பாக்கணும், அண்ட் கரண்ட் லைபிலிட்டிஸ்னா என்னென்ன வரும் அப்படின்றத பாக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டாக், டெட்டாஸ், கேஷ் அட் பேங்க் மூணுமே வந்து கரண்ட் அசட்ஸ். வேற கிரெடிட்டாஸ், பில்ஸ் பேபிள், ப்ரொவிஷன் ஃபார் டாக்ஸஸ், பேங்க் ஓவர்டிராஃப்ட் இது நாலுமே வந்து கரண்ட் லைபிலிட்டிஸ். ஸோ இப்ப வந்து 92க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து மூணுத்தையும் கால்குலேட் பண்ணிடுங்க, அண்ட் 93க்கு அகெயின் வந்து மூணுத்தையும் கால்குலேட் பண்ணுங்க. ஸோ இங்க கொடுத்தது ரெண்டு ரேஷியோஸ், கரண்ட் ரேஷியோ, குயிக் ரேஷியோ, அப்சல்யூட் லிக்விட் கேட்கல. ஸோ ரெண்டு தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம், கரண்ட் ரேஷியோ அண்ட் குயிக் ரேஷியோ. ஸோ முதல்ல கரண்ட் ரேஷியோ கால்குலேட் பண்ணுவோம். ஸோ கரண்ட் ரேஷியோட ஃபார்முலா என்ன, நம்மளுக்கு கரண்ட் அசட்ஸ் டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸா. ஸோ கரண்ட் அசட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்டாக், டெட்டாஸ், கேஷ் அட் பேங்க் இது மூணு டீட்டெயில் தான். ஸோ ஸ்டாக், டெட்டாஸ், கேஷ் அட் பேங்க் முதல்ல வந்து 92 இயருக்கு நான் கால்குலேட் பண்ண போறேன், அண்ட் தென் 93 இயருக்கு அகெயின் நான் கால்குலேட் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்டாக் 25,000, டெட்டாஸ் 10,000, கேஷ் அட் பேங்க் 5,000. ஸோ இதை மூணுத்தையும் நான் ஆட் பண்ணனா எனக்கு 40,000 வருது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்றேன், கரண்ட் லைபிலிட்டிஸ் எடுக்கிறேன். நம்மளோட சம்ல கிரெடிட்டர்ஸ், பில்ஸ் பேபிள், ப்ரொவிஷன் ஃபார் டாக்ஸஸ், பேங்க் ஓவர்டிராஃப்ட் இது நாளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும் கிரெடிட்டர்ஸ், பில்ஸ் பேபிள், ப்ரொவிஷன் ஃபார் டாக்ஸஸ், பேங்க் ஓவர்டிராஃப்ட் இத நாலுத்தோட அமௌண்ட்டும் 8,000 + 2,000 + 5,000 + 5,000 பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 20,000 இந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் நம்மளோட கரண்ட் லைபிலிட்டிஸா. ஸோ இப்போ அடுத்தது நம்ம வந்து கரண்ட் ரேஷியோ எப்படி கால்குலேட் பண்ணுவோம், ஃபார்முலா கரண்ட் அசட்ஸ் பை கரண்ட் லைபிலிட்டிஸ். கரண்ட் அசட்ஸ் எவ்வளோ 40,000 அதை எழுதிக்கிட்டேன், அண்ட் கரண்ட் லைபிலிட்டிஸ் எவ்வளோ 20,000 அதை எழுதிக்கிட்டேன். 40,000 / 20,000 = 2:1. யூஸ்வலி வந்து ரேஷியோஸ் லிக்விடிட்டி ரேஷியோஸ ப்ரொபோர்ஷன்ஸ்ல மென்ஷன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இஸ்டூன்ற யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து குயிக் ரேஷியோ, இதுக்கு நான் கால்குலேட் பண்ண போறேன் 92க்கு. ஸோ குயிக் ரேஷியோ முதல்ல ஃபார்முலாவை மைண்ட்ல வந்து கொண்டு வந்துடணும். குயிக் ரேஷியோட ஃபார்முலா என்ன அப்படின்றது, குயிக் ரேஷியோக்கான ஃபார்முலா கரண்ட் அசட்ஸ் மைனஸ் ஸ்டாக் பிளஸ் ப்ரீபெய்ட் எக்ஸ்பென்சஸ் டிவைடட் பை கரண்ட் லைபிலிட்டிஸ். கரண்ட் அசட்ஸ் ஆல்ரெடி நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிருக்கோம் 40,000, மைனஸ் ஸ்டாக் எவ்வளோ கொடுத்துருக்காங்க குவஸ்டின்லன்னு பார்த்தீங்கன்னா 25,000, அதை ஆல்ரெடி இங்கே எடுத்து எழுதுறதுனால யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கனாலும் தெரியும் ஸ்டாக்குக்கு 25,000 கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டாக் 25,000, ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸ் இந்த குவஸ்டின்லேயே கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸ் எங்கேயுமே கிடையாது, இருந்ததுன்னா போடுங்க, இல்லைனா ஜஸ்ட் வந்து ஜீரோ, ஒன்றுமே கிடையாது, நில்லு. ஸோ வந்து இப்போ என்ன பண்ணோம், 25,000 + 0 வந்து 25,000. ஸோ 40,000 - 25,000 கரண்ட் லைபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா 20,000 டிவைடட் பை 20,000 போட்டுருவேன். 40 - 25 = 15,000 டிவைடட் பை 20,000 / 3/4. ஸோ அதை தான் 0.75 எழுதியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து இதே மாதிரி வந்து ஃபார் தி இயர் 93க்கு நான் கரண்ட் ரேஷியோவும் குயிக் ரேஷியோவும் கால்குலேட் பண்ண போறேன். ஸோ 93க்கு இதே மாதிரி ஸ்டாக், டேட்டாஸ், கேஷ் அட் பேங்க் இது மூணுமே கரண்ட் அசட்ஸ் கீழே வரும், அண்ட் கிரெடிட்டர்ஸ், பில்ஸ் பேபிள், ப்ரொவிஷன் ஃபார் டாக்ஸஸ், பேங்க் ஓவர்டிராஃப்ட் நாலுமே வந்து கரண்ட் லைபிலிட்டிஸ் கிட்ட வரும். ஸோ எப்படி கால்குலேட் பண்றோம் அப்படின்றத பாருங்க. கரண்ட் ரேஷியோட ஃபார்முலா ஒரு ஒரு டைமும் நம்ம வந்து ஃபார்முலா எழுதி தான் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சரை கண்டுபிடிக்கணும். கரண்ட் ரேஷியோ இஸ் ஈக்வல் டு கரண்ட் அசட்ஸ் பை கரண்ட் லைபிலிட்டிஸா, கரண்ட் அசட்ஸ். ஸோ கரண்ட் அசட்ஸ் இஸ் ஈக்வல் டு ஸ்டாக் பிளஸ் டெட்டாஸ் பிளஸ் கேஷ் அட் பேங்கா. ஸோ இந்த குவெஸ்டின்ல ஸ்டாக் எவ்வளோ 40,000, டெட்டாஸ் 16,000, கேஷ் அட் பேங்க் 4,000. ஸோ அதை தான் இங்கே வந்து எழுதியிருப்பேன், 40,000 + 16,000 + 4,000 = 60,000 ஆன்சர் கரண்ட் அசட்ஸா. கரண்ட் லைபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அகெயின் கிரெடிட்டர்ஸ், பில்ஸ் பேபிள், ப்ரொவிஷன் ஃபார் டாக்ஸஸ், பேங்க் ஓவர்டிராஃப்ட் நாலும் எடுக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட
creditors, bills payable, provision for taxes, bank overdraft. இந்த நாலு ஆன்சரும் இந்த நாலு வேல்யூவும் நம்ம வந்து டோட்டல் பண்ண போறோம். ஸோ 15,000 பிளஸ் 3,000 பிளஸ் 7,000 பிளஸ் 15,000. ஸோ இதை நாலுத்தையும் இங்கே எழுதிக்கிட்டேன் நான். ஸோ இதை நாலு எழுதிட்டு டோட்டல் பண்ணிங்கன்னா 40,000 வருது. ஸோ இப்போ ஃபார்முலா என்ன, கரண்ட் ரேஷியோ இஸ் ஈக்குவல் டு கரண்ட் அசட்ஸ் பை கரண்ட் லைபிலிட்டிஸ். கரண்ட் அசட் 60,000 எழுதிக்கிட்டேன் அண்ட் கரண்ட் லைபிலிட்டிஸ் 40,000. 60,000 பை 40,000 இஸ் ஈக்குவல் டு 1.5. ஓகேங்களா, இதுதான் கரண்ட் ரேஷியோ. அண்ட் லிக்விட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா வந்து லிக்விட் ரேஷியோ அடுத்தது வந்து நம்மளோட ஃபார்முலா என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரண்ட் அசட்ஸ் மைனஸ் ஸ்டாக் பிளஸ் ப்ரீபெய்ட் எக்ஸ்பென்சஸ் பை கரண்ட் லைபிலிட்டிஸ். ஒரு ஒரு முறையும் நம்ம வந்து ஃபார்முலாவை கண்டிப்பாக நம்ம எழுதணும். ஸோ இப்போ கரண்ட் அசட்ஸ் ஆல்ரெடி கால்குலேட் பண்ணியிருக்கோம், 60,000 அதை எழுதிக்கிட்டேன். மைனஸ் ஸ்டாக் வந்து 40,000. நீங்கள் கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டாக் வந்து 40,093K. ஸோ மைனஸ் 40,000, ப்ரீபெய்ட் எக்ஸ்பென்சஸ் கிடையாது, பிளஸ் 0 டிவைடட் பை 40,000. ஸோ 60,000 மைனஸ் 40,000 பண்ணிட்டு டிவைடட் பை 40,000. ஸோ 60 - 40 20,000 டிவைடட் பை 20,000 இஸ் ஈக்குவல் டு 0.5. ஸோ இதுதான் நம்மளோட லிக்விட் ரேஷியோ. ஸோ இதுதான் வந்து கரண்ட் ரேஷியோ அண்ட் லிக்விட் ரேஷியோ கால்குலேட் பண்ணுற ஃபார்முலா அண்ட் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்ற மெத்தட் இதுதான். ஓகேங்களா, ஸோ வந்து நம்ம இந்த செஷனில் பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி ரேஷியோஸ்னா என்ன அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணோம். அண்ட் லிக்விடிட்டி ரேஷியோஸ் எதுக்காக கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்றதையும் டிஸ்கஸ் பண்ணோம். அண்ட் அதோட ஃபார்முலாஸ் என்ன அண்ட் எப்படி வந்து ஒரு ப்ராப்ளம் மூலமாக எப்படி வந்து சால்வ் பண்ணுறது அப்படின்றத இந்த செஷனில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஹோப் இந்த செஷன் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.